Welcome to Kalvinews. First standard, first term, English. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது let us say. Listen to the sound and repeat. சில ஆல்ஃபபெட் வார்த்தைகளுக்குரிய சவுண்ட் பார்க்கலாம். First alphabet I. ஐயினுடைய சவுண்ட் இ. எஸ். எஸ்ஸினுடைய சவுண்ட் ஸ். பி. பீனுடைய சவுண்ட் ப. டி. டீனுடைய சவுண்ட் ட். எல். எல்லுடைய சவுண்ட் இல். சி. சீனுடைய சவுண்ட் ஹெச். ஹெச்னுடைய சவுண்ட் சரி வாங்க அதில் வரக்கூடிய சில வார்த்தைகளை பார்க்கலாம். முதல் எழுத்து ஐ சொன்னோம் இல்லையா, ஐயினுடைய ஒலி என்ன? இ. இ ஆஸ் இன் இங்க். இ ஆஸ் இன் இட்லி. அடுத்த ஆல்ஃபபெட் எஸ். அதனுடைய சவுண்ட் ஸ். ஸ் ஆஸ் இன் சன். ஸ் ஆஸ் இன் சோப். அடுத்த ஆல்ஃபபெட் பி. பீனுடைய சவுண்ட் இப். இப் ஆஸ் இன் பால். இப் ஆஸ் இன் பேட். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆல்ஃபபெட் டி. டீனுடைய சவுண்ட் ட். இட் ஆஸ் இன் டாக். இட் ஆஸ் இன் டால். அடுத்தது எல். எல்லினுடைய சவுண்ட் இல். இல் ஆஸ் இன் லெமன். இல் ஆஸ் இன் லயன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சி. சியினுடைய சவுண்ட் க். க் ஆஸ் இன் கார். க் ஆஸ் இன் கேப். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெச். ஹெச்சினுடைய சவுண்ட் வந்து ஹ ஆஸ் இன் ஹண்ட். ஹ ஆஸ் இன் hen. Thank you.